கேமரா ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஒன்றுமே இல்லை, கோப்ரோ என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். மறக்காம நம்ம சேனல் கேமரா வந்து 20 மெகாபிக்சல் அப்புறமா ஃபுல்லாக கேமராவை பற்றி தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லைஃப் யூடியூப்பில் பார்த்தேன். ஸோ எல்லாரோட ரிவ்யூஸுமே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எகிப்து நாட்டை சேர்ந்தவர். ஸோ அவருக்கு வந்து அவங்க கம்பெனியில் இதை வந்து கிஃப்ட் கொடுத்தாங்களாம். அது எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கேஜெட் வாங்கினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அதே சப்போர்ட் தான் உங்களுக்கு தான் இதை வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். ஆக்சுவலாக எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக முத ஒரு கேமரா ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஒன்றுமே இல்லை, GoPro 9 தான். ஸோ இந்த கேமரா வந்து எல்லாருக்கும் சேனல் சின்னதாக ஓப்பன் பண்ணும்போது ஆசை இருக்கும். ஸோ சேம் அதே ஆசை தான். வாங்கணுன்னே சரி புதுசாகவே வாங்கியாச்சு. இது வந்து எப்படி வாங்கினேன், ஸோ இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஓகே, இப்போ நம்ம அதை வந்து அங்கே பிரிச்சுருவோம். ஸோ எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஒரு பர்ச்சேஸ் ஒன்று பண்ணும்போதே எல்லாருக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். சேம் அதே ஃபீல் தான் எனக்கும். ஸோ பாக்ஸ் இப்போ ஆக்சுவலாக இந்த பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் வந்து கேமரா வந்து 20 மெகாபிக்சல் அப்புறமா ஃபுல்லாக கேமராவை பற்றி தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணலாம், டச் ஸ்க்ரீனு, ராவில் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். லைவ் ஸ்ட்ரீம் 1080 வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியும். 8x ஸ்லோ மோஷன், வாய்ஸ் கண்ட்ரோல், தண்ணிலையுமே போட்டு 33 ஃபீட் வந்து உள்ளே போகிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கமாக இந்த பேக் உள்ளார என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கேமரா, பேட்ரி, அப்புறமா அதை மவுண்ட் கொடுத்துருக்காங்க கேமரா ஹோல்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான் பாக்ஸ். பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு ஆப் ஒன்று இருக்குது போல், GoPro ஆப்னு. ஸோ அந்த ஆப்புக்கு வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ ஆக்சுவலாக இந்த பேக் வந்து நம்ம பிரித்து அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிப்போம். என்னடா வீடியோ மாறிட்டுன்னு பார்க்காதீங்க. அண்ணன் அவ்வளோ நேரம் 2 வீடியோ எடுத்தாங்க. ஸோ அண்ணனுக்கு டியூட்டி முடிஞ்சு அண்ணன் போகிறனால வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால நான் இப்போ ஸ்டாண்டில் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம வாங்கியிருக்கிற GoPro Hero 9. ஆக்சுவலாக இதில் என்னென்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே வந்து அவங்க யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, எப்படி இந்த கேமரா வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா பின்னாடி வந்து இங்கே வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, GoPro அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஸோ அப்புறமா மெயினான இது கேமரா தான். ஸோ கேமரா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ஃபீல் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ இதை ஆன் பண்ணி நம்ம அப்புறமா பார்ப்போம். அப்புறமா கேபிள் கொடுத்துருக்காங்க, டைப் சியோட கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறமா பேட்ரி, அது கூடவே டேபிளில் ஏதாச்சும் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு மவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறமா ஒரு த்ரெட், இது வந்து ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணுறதுக்கு இன்னொன்று ஒரு மவுண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த பாக்ஸில் இருக்குது. சரி, ஓகேவா, நம்ம வந்து இப்போ கேமராவை வந்து ஆன் பண்ணிக்குவோம். கேமராவை சுற்றி ஒரு ஒயிட் கலர் ரேப் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ரேப் அப்படியே பிரித்து எடுத்துட்டா பிரிக்க முடியல. ஸோ பிரிக்கிறதுக்கு இங்கே ஒரு பிளேஸ். ஸோ GoPro Hero 9 நான் இதை வாங்குறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் பார்த்தேன். ஸோ எல்லாரோட ரிவ்யூஸுமே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மெயினாக இவங்க இதில் கொடுத்துருக்கிறது இந்த ஒரு மோல்டிங் தான். ஸோ தெரியுது அவங்களுக்கு. ஸோ இது கொடுத்துக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஸோ இந்த கேமராவை நான் எப்படி பை பண்ணேன், எப்படி வாங்கினேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம ஊர்லலாம் OLX அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். நம்ம செகண்ட்ஸில் உள்ள ப்ராடக்ட்டு இதெல்லாம் சேல் பண்ணுவாங்க. ஸோ இதில் சில டைம் ஃப்ரெஷ் கூட இருக்கும். சேம் அதே டைம் தான் இங்கே வந்து ஓப்பன் சூக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் தான் நான் வந்து இடையில நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தேடி பார்ப்பேன், வரும். அப்படியே செகண்ட் நல்லா இருக்கும், வாங்குறதுக்கு யோசனையாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். இதுவுமே அதே மாதிரி தான். செகண்ட் ஹேண்ட் நினச்சி தான் நான் வந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். அவங்க வந்து எகிப்து நாட்டை சேர்ந்தவர். ஸோ அவருக்கு வந்து அவங்க கம்பெனியில் இதை வந்து கிஃப்ட் கொடுத்தாங்களாம். அதை வந்து இவருக்கு வந்து யூஸ் பண்ண தெரியாது. அவங்க வீட்டில் பசங்க எல்லாருமே வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா ப்ளே ஸ்டேஷன் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசணுன்னா ஒரு டைப் வேற லெவலு. ஸோ அவர் வந்து உங்களுக்காக நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடி, நான் அதாவது இந்த சைடில் இருக்கேன் அப்படின்னா அவர் அந்த சைடு லாஸ்ட்டில் இருக்காரு. கிட்டத்தட்ட அங்கேயே நீங்கள் வரணும் அப்படின்னா ரொம்ப நேரம் டைம் ஆகும். எனக்காக அவரே வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போனார். இந்த GoPro 9 வந்து புதுசு இங்கே என்ன ரேட் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஊரில் அமேசான் இருக்க மாதிரி இங்கே ஒரு ஆப் இருக்குது. ஸோ அதில் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க 100 KD போட்டிருக்காங்க. பட் ஆனால் ஸ்டாக் இல்லை. நம்ம ஊரில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து 30,000. ஸோ இதை நான் எவ்வளோக்கு பை பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 தினார். 80 தினார்னா கிட்டத்தட்ட 40 தினார் வந்து 10,000 ரூபா.
ஸோ 20,000 ரூபாய்க்கு நான் வந்து இதை வந்து புதுசாக பை பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கே ஹாப்பியாக தான் இருக்குது. நான் ரொம்ப நாள் ஒரு ஆசை இந்த மாதிரி கேமரா வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் இதில் வந்து டபுள் டிஸ்பிளே இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. ஸோ நான் வந்து இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி எப்படி கனெக்ட் பண்ணணும்னு தெரியல. ஸோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். ஒரு ஹாப்பி தான். எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கேஜெட் வாங்கினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அதே சந்தோஷம் எனக்கும் அவர் என்கிட்ட கொடுத்துட்டு போனதுலேருந்து எப்படா பிரிப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, கஸ்டமர் டைமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மெயினான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் கொடுக்குற சப்போர்ட் தான் இதை நான் வந்து வாங்க வச்சிச்சு. ஸோ இது வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோ பண்ணலான்னு ஒரு ஐடியா. என்னால் வெயிலில் வீடியோ பண்ண முடியல, இங்கே வீடியோஸ் எடுக்க முடியல, மொபைல் ஹேங்க் ஆகுது. ஸோ அதனால தான் இப்படி ஒரு ஐடியா. ஸோ நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான், உங்களுக்கு தான் இந்த இதை வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ கண்டிப்பாக உங்களுக்காக இன்னும் நல்லா சூப்பராக வீடியோ பண்ணிட்டு இருப்பேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. கேமரா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு ஏதாச்சும் நம்மளை பற்றி சொல்லணும்னு இருந்தாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். பை பை, see you. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அதுக்குள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலை அதுக்குள்ள ஆள் வருது, நான் அதுக்குள்ளே கட் பண்ணிட்டு பை பை நான் போகிறேன்.